வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம கேஎஃப்சி சிக்கன் பார்க்க போறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அவ பாஸ் ஒருத்தன் சிதம்பரம் சீதா சொல்லுவாங்க. யாருக்கு இருக்கு மிளகாத்தூள் அப்படிதானே, பொடி, கரம் மசாலா, மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான உப்பு, எலுமிச்சம்பழச்சாறு, முட்டை, இங்க வாரியா இதெல்லாம் எரியுது. இப்படி பிடிச்சிக்கணும்.
என்னது எப்படி எடுக்கிறது? பண்ணி விட்டாதானே நல்லா ஆட்டி விடு. நீ ரெண்டு எப்படி இருக்குது? சூப்பரா